ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஷ்வாஷிங் மிஷின். ஆக்சுவலாக கமர்ஷியல் டிஷ்வாஷர் இது. ஸோ டிஷ்வாஷரை பொறுத்த வரைக்கும் நார்மலாக ஆக்சுவலாக டொமஸ்டிக் பர்பஸ்லேயும் இருக்குது, வீட்லேயும் யூஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நம்ம டீல் பண்ணுறது வந்து கமர்ஷியல் டிஷ்வாஷிங் மிஷின். இது எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னா ஹோட்டல்ஸில், காலேஜ் கேன்டீனில், இண்டஸ்ட்ரியல் கேன்டீனில். ஸோ ஒரே டைமில் ஒரு 300-400 பேர் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை லஞ்சோ டின்னரோ இந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துல ஒரு 1000 பிளேட்ஸ் இல்லை 2000 பிளேட்ஸு, கட்லரிஸ், கிளாஸஸ் இதெல்லாம் வாஷ் பண்ணணும். ஸோ ரொட்டீனாக அது யூஸ் பண்ணணும், இமீடியட்டாக தேவைப்படும். ப்ளஸ் வந்து யுட்டென்சில்ஸ்லாம் வந்து ஹைஜீனாக இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல இது டெஃபினட்டாக யூஸ் பண்ணுவாங்க டிஷ்வாஷர். இதில் அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் நம்ம எல்லா மெட்டீரியல் பிளேட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். மீன்ஸ் பிளேட்ஸ் மட்டும் இல்லை, கிளாஸஸ், வாட்டர் கிளாஸும் யூஸ் பண்ணலாம், டீ கிளாஸும் வாஷ் பண்ணிக்கலாம், ஸ்பூன் அண்ட் ஃபோக்ஸு, கட்லரிஸ் இது எல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸ் மட்டும் இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் மட்டும் இல்லை, அக்ரலிக் மெட்டீரியல்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம், பீங்கான் மெட்டீரியல் வாஷ் பண்ணிக்கலாம், மெலாமின் பிளேட்ஸு. ஸோ இதில் எல்லா கிளாஸஸ், ஈவன் கிளாஸும் அந்த மெட்டீரியல்ஸ், பிளேட்ஸ் அண்ட் கட்லரிஸும் இதில் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.